ஆமாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை. என் டாக்டரும் மனுஷன் தானே, சளி இருமல் ஜுரம் வராதா? டாக்டரு சளி இருமலுக்கு என்ன மருந்து போடுறாருன்னு எல்லாருக்கும் ஒரு ஆவல் இருக்க தான் செய்யும். நிறைய டைம் ஃபேட்டி லிவர்னு அல்ட்ராசவுண்டில் டயக்னோசிஸ் வரும். டாக்டர் சொல்லுவார், ஏன்பா அது எனக்கே இருக்குது அப்படின்னா தான் பேஷண்ட் மூச்சே விடுவார். அது மாதிரி டாக்டர் சளி இருமல் எனக்கு இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா இருமல் வாய்ஸ் மாதிரி இருக்கா இல்லையா? பொதுவாக பல ஒரு 15 இயர்ஸ் பேக்கு நானும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆரம்பத்தில் காஃபு கோல்டு அப்படின்னா சிபிஎம், அதாவது பேரஸ்டமால், குளோர்ஃபினரமின் மேலியேட்டு, அப்புறம் இந்த ஃபினரமின் அதெல்லாம் கலந்த ஒரு காம்போசிஷன் நீங்களே பார்த்துருப்பீங்க மார்க்கெட்டில். இந்த தலைவலி ஆமாப்பா விக்ஸ் ஆக்ஷன் 500, இந்த டார்ட்டு, சைனரஸ்ட்டு நிறைய யூஸ் பண்ணிட்டு அது வந்து தூக்கம் தான் வரும், வாய்க்காசப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் சாதாரண காஃப் கோல்டு பொதுவாக புக்கில் போட்டிருக்காங்க 99.9% ஆஃப் தி காஃப் அண்ட் கோல்டு ஆர் காஸ்ட் பை வைரஸஸ். வைரஸஸ்க்கு ஒரு தெளிவே இல்லாமல் எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு வழிகாட்டினதும் சரி, இல்லை நாங்களும் தெளிவில்லாததும் சரி, நிறைய காஃப் கோல்டு வந்தாலே அமாக்சிக்லா எழுதிடுவோம், செஃபலக்ஸன் எழுதிடுவோம், அப்புறம் வந்து இது நிறைய எரித்ரோமைசின், அசித்ரோமைசின், இந்த மாதிரி நிறைய எழுதுவோம். அப்புறம் நன்றி சில இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் ஸ்பெஷலிஸ்ட்டை நான் சந்திக்க நேரிட்டது. இந்த மாதிரி டாக்டர் அப்துல் கஃபூர், டாக்டர் செந்தூர் நம்பி, டாக்டர் ராமசுப்ரமணியம், இந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷஸ் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அவங்க சொன்னாங்க, பூ பறிக்க கோடாரி எதற்கு, இந்த மாதிரி வைரஸ்க்கெல்லாம் எதுக்கு பாக்டீரியா கொடுக்குறீங்க, பாக்டீரியாவை பார்த்து யூஸ் பண்ணுங்க, இனிமேல் வரக்கூடிய டிசீஸ்க்கு நமக்கு பாக்டீரியா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ சமீப காலத்தில் ஹெர்பல் ப்ரிப்பரேஷன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எங்களுடைய கவுண்டரில் இந்த மாதிரி ஹெர்பெக்ஸ் இது வந்து நார்மலாக எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது. இதில் வந்து துளசி, இருக்கு, திப்பிலி, ஆடாத்தொடை, மிளகு, அடிமதுரம், அந்த மாதிரி சுக்கு மிளகு, திப்பிலி தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னப்பா நாட்டு மருந்துக்கு இறங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், நான் பார்த்தேன் பிரபல நரம்பியல் நிபுணர்கள், பிரபல ஆர்த்தோ டாக்டர்ஸ் கூட நாட்டு மருந்து டாக்டராக தான் இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா எல்லாருமே சிஸ்டர்ஸ் குவாட்ராங்குலர்ஸ் எழுதுறாங்க. சிஸ்டர்ஸ் குவாட்ராங்குலர்ஸ்னா என்னன்னு தெரியுதா? பெரண்டிய எழுதாத ஆர்த்தோ டாக்டரே கிடையாது. அப்புறம் பார்த்தா நரம்பியல் நிபுணர்களும் நம்ம இந்த அந்த அமக்கூரா பொடி எழுதுற மாதிரி ஜின்சங் எக்ஸ்ட்ராக்ட் எழுதுறாங்க, குர்குமின் எக்ஸ்ட்ராக்ட் எழுதுறாங்க. குர்குமின்னா என்ன? மஞ்சள். அது மாதிரி நிறைய எழுத தான் செய்கிறாங்க. அதில் ஆர்த்தோ டாக்டரும் எழுத சொல்லவே தேவையில்லை. ரோஸ் ஹிப்பு எக்ஸ்ட்ராக்டு, இது மாதிரி அந்த வேர்லேருந்து எடுக்கிறேன், இந்த வேர்லேருந்து எடுக்கிறேன். அதில் அவங்க சிஸ்டர்ஸ் குவாட்ராங்குலர்ஸ் விடுறதே இல்லை. அதாவது பிரண்டையை நம்ம ஆயாங்கெல்லாம் துவையெல்லாம் செஞ்சு அரைச்சி கொடுக்கும்போது அப்படின்னாங்க. இன்னைக்கு டாக்டர் கொடுக்கும்போது பெத்த டாக்டர் அப்படின்றோம். அதனால ஒவ்வொரு சிறந்த ஆர்த்தோ டாக்டரும் நரம்பியல் டாக்டரும் இப்போ நாட்டு மருந்து டாக்டராக தான் இருக்கிறதா எனக்கு ஒரு எண்ணம். அதனால இதை எழுதுறதால ஒன்றும் தப்பு கிடையாது. சுக்குமில்ல